ஜெயிலர் 2ல நடிக்கிறதுக்காக ஹிருத்திக் ரோஷன் சென்னை வந்திருக்காரு. இந்த கேமியோல முதல்ல ஷாருக் கானை நடிக்க கூப்பிட்டாங்க. அவர் உண்மையிலேயே பிஸியா அவர் கூலியில அமீர் கானை செஞ்சு விட்டதை பார்த்து சுதாரிச்சிட்டாரான்னு தெரியல. ஷாருக் கான் இந்த ரோல்ல நடிக்கல. அதனால ஜெயிலர் 2ல ரஜினிக்கு ஹெல்ப் பண்ணி கதையை மூவ் பண்ற அந்த ஒரு கேரக்டர்ல இப்ப ஹிருத்திக் ரோஷன் நடிக்கிறாரு. அமீர் கானை கூப்பிட்டு லோகி சொதப்பன மாதிரி இல்லாம நெல்சன் பெரிய ஸ்டாரை கரெக்டா ஹேண்டில் பண்ணுவாருன்னு நம்புவோம். கோலிவுட்டோட 1000 கோடி ஹோப்ல இப்ப இருக்க ஒரே படம் ஜெயிலர் 2 தான். ஷூட் ரேப் ஆனாலும் இன்னும் சில போர்ஷன்ஸா பேட்ச் ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. கோலிவுட்டே நெல்சனையும் ஜெயிலர் 2வையும் நம்பிட்டு இருக்கப்போ ஜெயிலர் 2 ரிலீஸ் இப்போ நவம்பருக்கு தள்ளி போயிருக்கு. சோ தீபாவளிக்கு ஜெயிலர் 2 வருதுன்றனால சேயோன் பொங்கல் ஸ்லாட்க்கு மூவ் ஆகியிருக்கு. அரசன் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது இப்ப ஜெயிலர் 2 அதே மந்த்ல ரிலீஸ் ஆகுறனால அரசன் ஜெயிலர் 2 கூட கிளாஷ் ஆகுமா ஆர் பொங்கலுக்கு மூவ் ஆகுமான்னு பார்க்கணும். சேயோன் பொங்கல் ரிலீஸ்னு சொன்னாலும் சூர்யா 47ம் தீபாவளியில இருந்து பொங்கலுக்கு மூவ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கார்த்தி ரொம்ப நாளா சர்தார் 2 வச்சிருக்கனால அண்ணனும் தம்பியும் ஒரே நாள்ல கிளாஷ் விட்டுக்க மாட்டாங்க. ஒருத்தர் தீபாவளி இன்னொருத்தவர் பொங்கல்னு தான் வருவாங்க. ஜெயிலர் 2 சேயோன் ரிலீஸ் ஆகிற டேட்ஸ்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கப்போ சூர்யா 47 அரசன் சர்தார் 2 நிலைமை இன்னும் கன்ஃபார்ம் ஆகாம இருக்கு. இதுல எது தீபாவளி எது பொங்கல்ன்றத பொறுத்து தான் கோலிவுட்டோட ஆட்டமே சூடு பிடிக்க போகுது. விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பட்டாம்பூச்சி ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்துல இன்னும் ரவீனா டாண்டன் லுக்க ரிவீல் பண்ணல. ஏன்னா இந்த கேரக்டர் ரொம்ப முக்கியமானதா இருக்கும். இவங்க சூர்யாவோட இறந்த ஒய்ஃபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதுவும் அவங்க கொஞ்சம் ஏஜ்டு லுக்ல ராதிகா கூட உட்கார்ந்து பேசுறாங்க. ரவீனாவை டீசர்ல மறைச்சாலும் ஷூட்டிங் ஸ்பாட் பிக்ல மாட்டிட்டாங்க. ரவீனா மமிதாவோட அம்மாவா இருக்கணும். ராதிகா இவங்களும் மமிதாவும் உட்கார்ந்து இருக்கப்பதான் லவ்வான்னு கேக்குறாங்க. சோ இவங்க கேரக்டர் செகண்ட் ஹாஃப்ல என்ட்ராகி படத்தை முடிக்கும். டீசரை வச்சு பாக்குறப்போ சூர்யா கூட சைக்கிள் ஓட்டுற வெள்ளக்கார பொண்ணு அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபா இருக்கணும். இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த குட்டி பாப்பா பிறந்து அதுக்கப்புறம் அந்த ஒய்ஃப் இறந்து போக வாய்ப்பு இருக்கு. அட்வென்ச்சர் லவ்விங் கப்பலா வாழ்ந்தனால அந்த டிராமாக்கு அப்புறம் சூர்யா ஷூட்டிங்கை நிறுத்திடுவாரு. இதுக்கப்புறம் குழந்தையோட சூர்யா தனியா இருக்கப்போ ஒண்ணு அந்த குழந்தைய பாத்துக்க பேபி சிட்டர் மாதிரி மமிதா உள்ள வரணும் ஆர் ராதிகாவை பாத்துக்கிற ஹோம் நர்ஸ் மாதிரி கதைக்குள்ள வருவாங்க. இது கொஞ்சம் சிம்பிளான ஸ்டோரி. இப்படி இல்லாம ஆக்சிடென்ட்ல சாகுற ஒய்ஃபோட ஆர்கன்ஸை மமிதாக்கு கொடுத்து அதனால மமிதாக்கு சூர்யா மேல ஃபீலிங்ஸ் வருதான்னு பார்க்கணும். விஸ்வநாத் அண்ட் சன்ஸ்னு டைட்டில் வச்சிருக்கனால மமிதாவை சரகேட் மதரா யூஸ் பண்ணுவாங்களான்னு யோசிக்க தோணுது. இல்ல அந்த குழந்தையே சூர்யாவோடது இல்லன்னு சொல்ல போறாங்களான்னு தெரியல. இதுல மமிதாக்கு ஆபரேஷன் பண்ற மாதிரி சூர்யா அதை சைன் பண்ற மாதிரி சூர்யா ஷூட்டிங்ல பிரைஸ் வாங்குறதுன்னு கதைக்குள்ள இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. அதனால ட்ரெய்லர் வந்தாதான் நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் படத்துக்கும் அனில் கபூரும் ஸ்ரீதேவியும் நடிச்ச லம்ஹா படத்துக்கும் சில சிமிலாரிட்டிஸ் இருக்கும்னு சொல்லப்படுது. ஃபாரின் என்ஆர்ஐ அனில் கபூர் ராஜஸ்தானுக்கு வர்றப்போ இவங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஸ்ரீதேவி மேல அனிலுக்கு காதல் வருது. ஸ்ரீதேவி இவரை விட 8 வயசு பெரியவங்களா இருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில ஸ்ரீதேவி அப்பா அனில் கிட்ட என் பொண்ணை பாத்துக்கோன்னு சொல்லிட்டு இறக்க அப்ப பார்த்து அங்க ஒரு பைலட் வர்றாரு. அவர் தான் ஸ்ரீதேவியோட லவ்வர். அனிலுக்கு ஸ்ரீதேவி ஃபர்ஸ்ட் லவ்ன்றனால மனசு உடைஞ்சு அழுதுட்டு சரின்னு ஸ்ரீதேவிக்கும் பைலட்டுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவர் லண்டனுக்கு வந்துடுறாரு. ஸ்ரீதேவி கர்ப்பமா இருக்காங்கன்னு இவருக்கு லெட்டர் போடுறாங்க. எல்லாம் நல்லா போகிறப்போ ஒரு ஆக்சிடென்ட்ல பைலட் இறந்து ஸ்ரீதேவியும் குழந்தை பெத்துட்டு இறந்துடுறாங்க. அனில் கபூர் வந்து எல்லா சடங்கையும் செஞ்சுட்டு அந்த குழந்தைய இவர் வளர்ப்பு அம்மாட்ட வளர விட்டுட்டு வருஷத்துக்கு ஒரு முறை இந்தியாவுக்கு வர்றாரு. வர்றவரு அந்த குழந்தையும் பார்க்க மாட்டாரு. இப்படி நடந்த டிராமானால அவரால் புது ரிலேஷன்ஷிப் குள்ளேயும் போக முடியல. 20 இயர்ஸ் லேட்டர் ஒரு நாள் அந்த பொண்ணை பார்த்தா அப்படியே அம்மா ஸ்ரீதேவி சாயல்ல இருக்கு. இவரையே சுத்தி சுத்தி வந்து அந்த பொண்ணு இவரை விரும்புறா. இவர் விரும்பின முகம் இப்ப இவரை விரும்புறப்போ அனில் வயசு காரணமா விலகி போறாரு. அனில் கபூர் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணாலும் இந்தியால இருக்க சின்ன ஸ்ரீதேவியை சந்திக்கிறப்போ திருப்பி காதல் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி இந்த படம் முடியும். சோ விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் எந்த மாதிரி ஒரு கதையா இருக்க போகுதுன்னு தெரியல. ட்ரெய்லர் வரட்டும், மத்தத பேசிப்போம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு மூவி பட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிடுங்க.